ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ மேக்ஓவர். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ப்ரொஃபஷனல் ஹேர் ஸ்டைலிங் கோர்ஸ் வந்து சென்னையில் முடிச்சுட்டு வந்தேன். ஸோ என்னோடய சென்னை பற்றின விளாக் தான் அது. என்னோடய கோர்ஸ் எப்படி இருந்துச்சு, கோர்ஸ் முடிஞ்ச டைமில் நான் எங்கே ஷாப்பிங் போனேன் அப்படின்ற டீட்டெயிலாக நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் கிளாஸ் எப்படி செலக்ட் பண்ணி போனேன்னா, அட்வான்ஸ்லேருந்து ப்ரோ செக்ஷனுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணேன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் கூட அட்வான்ஸ்லேருந்து நம்ம போனால் தான் ஈஸியாக கற்றுக்க முடியும் அப்படின்னு நினச்சேன். அவங்க ஃபஸ்ட் டே என்னை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது போட்டு காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டைல் போட்டு காட்டும்போது, ஓகே நீங்கள் வந்து அட்வான்ஸுக்கு தேவையில்லை, டைரெக்டாக நீங்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸே நீங்கள் எடுத்துக்கலாம், அதுவே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் என்னோடய கிளாஸ் டியூரேஷன் வந்து 15 டேஸ் வரைக்கும், 15 to 20 டேஸ் வரைக்கும் இருந்தது. பட் ப்ரொஃபஷனல் டேரெக்டாக எடுத்ததுனால எனக்கு 1 வீக்லேயே கிளாஸ் முடிஞ்சது. ஸோ எனக்கு டைமும் வந்து மிச்சமாக இருந்தது. ட்ரைனிங்கும் நல்லபடியாக கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. டக்குன்னு என் வேலையை முடிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ஈஸியாகவும் பிக்கப் பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ கிளாஸும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா காலையில் ரொம்ப டென்ஷனாக அவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு, மத்தியானத்துக்கு மேலே நம்மளுக்கு ஒர்க் கொடுக்கும்போதில் எப்படி ஜாலியாக ஒரு டென்ஷனே இல்லாமல் நல்ல சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணி விடுவாங்க. நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ இங்கே நம்ம ஊரில் நம்ம பார்லரில் எவ்வளோ டென்ஷனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் அங்கே ஒரு ரிலாக்ஸ் மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லாவே ஃபீல் ஆச்சு. எனக்கு கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து நான் பண்ண ஹேர் ஸ்டைல்ஸ். உங்களுக்கு இது மாதிரி டெய்லி ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டுகிட்டே இருப்போம். அன்றைக்கி உள்ளது மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அடுத்த நாள்லாம் வந்து நைட்டு 8-8:30 மணி இப்படிலாம் ஆக ஆரம்பிச்சது. ஸோ என்னால் வந்து கிளியராக எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்க முடியல. ஸோ கிளாஸ் முடிஞ்ச பிறகு, கோர்ஸ் முடிஞ்ச பிறகு கேக் வெட்டி எல்லாம் செலிப்ரேட் பண்ணோம். அப்புறம் வெளியே போய் அன்றைக்கி வந்து சாப்பிட்டோம். அன்றைக்கி தான் லாஸ்ட் டேன்றதுனால கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோமே அப்படின்ற மாதிரி எல்லாருமே பிரியாணி வாங்கி ஆள் கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிட்டதெல்லாம் என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்க. So this is called tandoori, yeah? Sourdough. Hotel name அடுத்து நான் போனது வந்து ஷாப்பிங்கு. என்னோடய ரூம் பக்கத்துலேயே தான் வந்து சரவணாஸ் இருந்தது. சரவணா ஸ்டோர் ப்ளஸ் வந்து போத்தீஸும் இருந்தது. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ரொம்ப பக்கம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸுன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்தது. அதனால் சரி ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப கிளாஸ் டென்ஷனே அலைஞ்சிட்டு இருந்ததுனால ஒரு ரிலாக்ஸ் வேணும்னு சொல்லிவிட்டு என்னோடய ரூம்மேட் ஒரு பொண்ணோட சேர்ந்து நாங்கள் ஷாப்பிங் போனோம். சரி எந்த மாதிரி இருக்குது, ஏன்னா சென்னையில் ஃபஸ்ட் டைம் நான் ஷாப்பிங் பண்ணுறது. நான் லாஸ்ட் டைம் போனபோது தம்பி ஒருத்தர் கூட இருந்தார். அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க டி நகருக்கு. ஸோ இது வந்து இண்டிவிஜுவலாக நானாக போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பொண்ணும் என் கூட ஜாயின் பண்ணாங்க. அவங்களையும் கூப்பிட்டுட்டு 2 பேர் போனோம். இது வந்து போத்தீஸோட கின்னஸ் ரெக்கார்டு. 2005 இந்த கின்னஸ் வாங்கினாங்க. 1776 அடி நீளம் இந்த சேலை, 4 அடி அகலம் இருந்துச்சு. மொத்தம் 45 கிலோ வெயிட்டுங்க. சேர சோழ பல்லவ முகலாய கட்டிட கலைஞை சம்மந்தப்பட்டது, பாரசீக சின்னங்கள், தமிழ் சான்றோர்கள் சம்மந்தப்பட்டது, உலக அதிசயம், இதெல்லாமே அந்த சேலையில் இருந்தது. அதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவ்வளோ மனப்பாடமாக சொல்கிறேன்னா அதையுமே நான் ரொம்ப இதாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் இது வந்து நான் கேட்டிருக்கேன், ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்றதுனால தான் நான் இதெல்லாம் உங்கள்கிட்ட டீட்டெயில் சொல்லிகிட்ருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ஜுவல் செக்ஷன், எப்படி சொல்கிறதில்ல, அதாவது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஜுவல் செக்ஷன் இருந்தது, நம்மளுக்கு தேவையில்லாத செக்ஷனு. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பட்டு சம்மந்தப்பட்டது இருந்தது. அப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் வந்து இந்த மாதிரி கிளிப்ஸ் ஐட்டம்ஸு, சாரீஸுக்கு தனியாக இருந்தது. செகண்டு வந்து அந்த மாதிரி கிளிப்ஸு எல்லா மாதிரி இருந்தது. ஸோ எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு நிறையாலாம், ஏன்னா பர்ச்சேஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியே போகலை. ஏன்னா நம்மளாக போய் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பொண்ணு வந்ததுனால நான் கூட்டிகிட்டு போகிறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து போனோம். ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே இருந்தோம். எப்படின்னா அந்த டைம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து மூவ் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் எப்படி சொல்கிறது, என் கிளாஸ்லேயே இருந்துகிட்டே இருந்ததுனால லேட் ஆகிடும். அவசரமாக போகிறது, காலையில் 1-2 சாப்பிட்றது, மத்தியானம் சாப்பிட முடியறதில்ல. ஸோ அன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரும் அப்படின்ற மாதிரி அன்றைக்கி ஆக்சுவலாக வந்து 2 கடைக்கும் போயிருந்தோம். போத்தீஸ்க்கும் போயிருந்தேன், சரவணாஸ்க்கும் போயிருந்தேன். இந்த பொண்ணு தான் என்னோட கூட இருந்த பொண்ணு, ரூம்மேட்டு. அப்புறம் ஜென்ஸ் செக்ஷன் போனோம். அதாவது எடுக்கிறோமோ இல்லையோ அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படின்ற பிளான்லேயே போனோம். எல்லாத்தையுமே பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. வந்து போத்தீஸ் வர்ண மஹால், இது குரோம்பேட்டையில் இருக்கிறது.
இது நான் சொல்ல தேவையில்லை, மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அதுக்கு மேலே உள்ள செக்ஷனு இந்த மாதிரி நிறைய போனோம். ஏதாவது நம்மளுக்கு கிடைக்குமா, ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து கூட பிறந்த தம்பி இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இங்கே வந்து பாப்பாவுக்கு மட்டும் ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும்தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து காஃபி மேக்கர் ஒன்று எடுத்தேன். இது 2 மட்டும்தான் இங்கே வாங்கினது. இங்கே இடத்துல தான் நான் காஃபி மேக்கர் வாங்கினேன். இது வந்து எலக்ட்ரிக் காஃபி மேக்கரில் சாதா காஃபி மேக்கர். அதில் என்றைக்காவது நான் உங்களுக்கு அதில் எப்படி காஃபி பண்ணேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ டப்பா அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்ததுங்க. அதாவது வந்து ரேட் வைஸ் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் கிடையாது, ரொம்ப ஜாஸ்தியும் கிடையாது, மீடியமாக தான் இருந்தது. எனக்கு என்னமோ நம்ம ஊரில் வாங்குறதும் அங்கேயே வாங்குறது ஒரு மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இன்னொன்று என்னென்னா வெரைட்டிஸ் நிறையா இருந்தது, அதுக்கு தான் அந்த மாதிரி இருக்குது தான் இது போல். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்தது. நிறைய நம்ம ஒரு 3 பார்க்குற இடத்துல ஒரு 10 பொருள் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி டிசைன் இந்த மாதிரி டிசைன் அப்படின்னு சொல்லி புதுசு புதுசாக டிசைன். ஏன்னா ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்கினது கூட இந்த மாதிரி கவர் போட்டு கொடுத்தாங்க. என்னடா இவ்வளோ பல்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க, அந்த பொண்ணு வாங்கியிருக்கிறது அதுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சரவணா ஸ்டோர் உள்ளே வந்தோம். இப்போ வந்து லிஃப்ட்டில் போயிட்டுருக்கோம். பாப்பா வந்து செப்பல் கேட்டாங்க, அவங்களுக்கு செப்பல் ஷூ கேட்டிருந்தான். சரி வாங்குவோம் அப்படின்னு பிளான் பண்ணி போனோம். அது இங்கே இது வந்து சரவணா ஸ்டோரில் ரேட்டு கம்மியாக தான் இருந்தது. ஸோ ஷூ வந்து வாங்கியாச்சு அவங்களுக்கு. இதில் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வாங்கிடலாங்க, எல்லாம் வரிசையாக எப்படி சொல்கிறது, நமக்கு வேணுங்கிறத சீக்கிரமாக பொறுக்கி எடுக்கலாம். ஆனால் அந்த பில் போடுற ஏரியாவில் தாங்க டைம் ரொம்ப ஆச்சு. வரிசையாக நிற்க வச்சு செக் பண்ணுறது, ரூபா கொடுக்குறது ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற டைம் விட பில் போடுற டைம் தான் ரொம்ப ஜாஸ்தியாச்சு. அதுலேயே ரொம்ப டயர்டாகிடுச்சின்னு கூட வைங்க. இப்போ நாங்கள் ஒரு சாயந்தரம் வந்து 4-4:30 மணிக்கு நாங்கள் இப்போ ஷாப்பிங் போனோம். ரூமுக்கு வரதுக்கு 9 மணி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு பில் போடுறதுக்கு தான் டைம் ரொம்ப ஆச்சு. அப்புறம் என்ன சொல்கிறது, பிளாஸ்டிக் ஜாமான் இது பொம்பளை பிள்ளைங்களுக்குன்னு சொல்கிறத விட ஹவுஸ் ஒய்ஃப் இந்த மாதிரிக்கெலாம் அந்த பிளாஸ்டிக் ஜாமான் நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பார்த்தா எவ்வளோ வாங்கினாலும் அதை வாங்கணுன்னு தான் தோணும். இது வந்து நேச்சரா இல்லை என்னன்னே தெரியல. ஆனால் என்னால் வந்து நிறையா வாங்க முடியாது, ஏன்னா பேக் பண்ணி கொண்டுட்டு வர முடியாது. ஸோ 2 ரூபாய்க்கு கூட டப்பா வச்சுருந்தாங்க, 5 ரூபாய்க்கு டப்பா, இந்த மாதிரி நிறையா இருந்தது. அந்த பொண்ணுக்கு வந்து கிராசரி ஐட்டம், அதாவது வந்து ரூமில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்றதுனால அவங்க கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஒய்ஃபைலாம் ஃப்ரீ போட்டிருந்தாங்க, நான் கூட கொஞ்சம் நேரம் யூஸ் பண்ணேன், ஏன்னா அவள் பில் போட்டுட்ருக்க டைம் வரைக்கும். அவ்வளோதாங்க, ஷாப்பிங் முடிச்சாச்சு. அப்புறம் அடுத்த நாள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். இதோட நம்ம விளாக் முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். விளாக் முடிச்சுக்கிறத விட முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஏன்னா மறுநாள் அப்படி ஊருக்கு கிளம்புறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு ஒர்க் இருந்ததுனால சரியாக போட முடியல. அடுத்து இந்த மாதிரி வராமல் பார்த்துக்கிறேன். இதுதான் ஒரு வாட்டி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.